ஹாய் நண்பர்களே, இப்போ வந்து நம்ம பாண்டிப்பூர் வைல்ட் லைஃப் செஞ்சுரிக்கு நம்ம வந்துட்டோம். வந்த இடத்துல வந்து எப்படின்னா 2 மணிக்கு தான் வந்து ஓப்பன் சொல்லிட்டாப்புல. இப்போ நம்மளுக்கு வந்து 3 ஹவர்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து நம்ம 10:30க்கெலாம் நம்ம இங்கே வந்துட்டோம். இப்போ அது வரைக்கும் நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறது என்ன செய்யணும்னு தெரியாமல் நம்ம இருந்தோம். இடையில நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்காக நம்ம வந்து இப்போ அங்கேருந்து பாண்டிப்பூர் அந்த ஃபாரஸ்ட்டு டிக்கெட் கவுண்டர்லேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டரில் வந்து கான் குஃபார் ரெஸ்டாரண்ட்டு அண்ட் ரெசார்ட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ரெசார்ட்டில் வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக வந்தோம். இந்த ரெசார்ட்டை வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது எப்படி இருக்குதுன்னா ஃபுல்லாக ஒரு மவுண்டைன் மாதிரி மலை மாதிரியே மலைக்குள்ளேயே வந்து ரூமும் அதே மாதிரி ரெஸ்டாரண்ட்டு எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட்டில் தான் நம்ம இப்போ நிற்கிறோம். இந்த ரெஸ்டாரண்ட்டை ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து புளித்தோல் எப்படி இருக்குமோ புளித்தோல் மாதிரி உள்ள சேரு புளித்தோலுடைய அந்த எல்லாமே உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு தெரியும். எப்படின்னா எல்லாமே வந்து ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இப்போ இருக்குது. இதெல்லாம் வந்து நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வந்து இருக்கிறோம். இப்போ ரெஸ்டாரண்ட்டில் வந்து நாங்கள் கேரளா டிஷ்ஷஸ் எப்படின்னா கேரளா பரோட்டா, அதே மாதிரி வந்து எக்கு புஜ்ஜின்னு சொன்னாப்புல எக் புஜ்ஜி, அப்புறம் வந்து இன்னொன்று ஒரு டிஷ்ஷு சொல்லியிருக்கிறோம். அது வந்து அப்புறம் நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த கான் குஃபா ரெசார்ட்டை வந்து நம்ம வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். எப்படின்னா வந்து ஒரு இயற்கை எப்படி நம்ம வந்து இருப்போமோ அந்த மாதிரி சார்ந்த இதாக இருக்குது இந்த கான் குஃபா ரெசார்ட்டு. இது கரெக்டாக இப்போ இது எங்கே இருக்குதுன்னா நீங்கள் வந்து ஊட்டியிலிருந்து முதுமலை வழியாக கூடலூர் முதுமலை வழியாக வந்து பாண்டிப்பூர் ரெசார்ட்டு மைசூருக்கு போகிற வழியில் தான் இருக்குது. இந்த இது எப்படின்னா பாண்டிப்பூர் அந்த வைல்ட் லைஃப் செஞ்சுரிக்கு பக்கத்தில் 1 கிலோமீட்டரில் தான் இருக்குது. கரெக்டாக நீங்கள் வந்து பாருங்கள். அதே மாதிரி இங்கே வந்து ரெசார்ட்லேயும் புக் பண்ணலாமா. ரெசார்ட்டில் புக் பண்ணி நம்ம இங்கேயும் தங்கலாம், ஸ்டே பண்ணி வந்து நம்ம இதை ஃபுல்லாக சுற்றி பார்க்குறோம். அதே மாதிரி பக்கத்தில் வந்து இங்கே ஒரு கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் ஒரு ஹில்ஸ் ஒன்று இருக்குது. அங்கே அந்த ஹில்ஸில் வந்து டெம்பிள் இருக்குதுன்னு சொன்னாப்புல. இப்போ அதெல்லாம் இப்போ வந்து டைம் இருந்தால் பார்க்க போகிறோம். அப்படி இல்லைன்னா இதை முடிச்சுட்டு ரிவ்யூ பண்ணிவிட்டு நாங்கள் பாண்டிப்பூர் இதை முடிச்சுட்டு போகலான்னு நினைக்கிறோம். சரி வாங்க, இது இப்போ உள்ள சூழ்நிலை இப்போ இங்கே உள்ள இதை பார்ப்போம். இப்போ வந்து நம்ம டிஷ்ஷஸ் வந்துருச்சு. கேரளா பரோட்டா வாங்கியிருக்கிறோம். எக்கு பூச்சின்னு வந்து முட்டை பொரியல் அது வாங்கியிருக்கிறோம். சாம்பார் சட்னி வந்துருச்சு. நம்ம வந்து சாப்பிட போகிறோம். இதுக்கு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ரிசார்ட்டை வந்து மேலே போய் நம்ம ரூமை போய் பார்க்கலான்னு இருக்கிறோம். ஏன்னா இந்த 3 மணி நேரம் வந்து டயத்தை போக வைக்கணும்னு 3 மணி நேரம் நாங்கள் என்ன செய்யறதுன்னு நினச்சி தவிச்சிக்கிறிக்கும் போது எடுக்கலான்னு இருக்கிறோம். அதுக்கப்புறம் டைம் இருந்தால் சும்மா நாங்கள் வெளியே ஃபோட்டோ வீடியோ எடுக்கலான்னு பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகேண்ணா, இது உங்களுக்கு தெரியும் நார்மலாக கேரளா பரோட்டா வந்து எப்படின்னா மெல்லிசாக தான் இருக்கேன், ரொம்ப இதான அறியாது. சொல்லப்போனால் எனக்கெலாம் ஒரு 5-6 வேணும்னு நினைக்கிறேன், 2 பத்தாது. அப்புறம் வந்து சாம்பார் சட்னி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சாம்பார் அப்படி வந்து நல்லாச்சு உருட்டி வச்சு அடிக்கணும். நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து இங்கே ஒரு அண்ணா என்ன சொன்னால் அப்படின்னா இங்கே வந்து பாஸ்மதி ரைஸில் பண்ணுற பாம்பா பிரியாணி வந்து நல்லா ஸ்பெஷலு, கண்டிப்பாக மதியம் வந்துருங்க லஞ்சுக்குன்னு சொல்லிக்கிறாப்புல. கண்டிப்பாக இங்கே தான் லஞ்சு சாப்பிட போகிறோம். அது லஞ்சில் வந்து அந்த டிஷ்ஷு வந்து எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட். இந்த ரெசார்ட்டில் வந்து பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒயிட் அனிமல்ஸோட ஃபோட்டோ ஃபுல்லாக இருக்கு பாருங்க. புலி, மான், கரடி எல்லாமே இருக்குது பாருங்க. சரி, இப்போ வாங்க நம்ம ரூம் ஃபுல்லாக போவோம். எப்படி இருக்கணும்
இப்போ வந்து நம்ம ரூம் பார்க்க போகிறோம். இல்லை வந்ததோட நம்ம டபுள் பெட்ரூமு. இது வந்து சுடுதண்ணி, டீ, காஃபி, ஒரு வாட்டர் பாட்டில் காம்ப்ளிமெண்ட்ரியாக வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம பாண்டிப்பூர் வைல்ட் லைஃப் செஞ்சுரிக்கு போவோம்.